டாக்டர் டாக்டர் எனக்கு ரூட் கெனல் பண்ணால் என் பல்ல இருக்க ரூட்டையே கட் பண்ணிடுவீங்களா? எப்படிங்க யோசிக்கிறீங்க? எப்படி இந்த கொஷின்லாம் கேட்குறீங்க எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன். இந்த சோப்பு வச்சா கரையிற மாதிரி ஸ்கேலிங் பண்ணும்போது என் பல்லும் அப்படியே கரைஞ்சிருமா டாக்டர்? நீங்கள் க்ளீனிங் வர முன்னாடியே உங்களுக்கு தெரியும் அதில் அழுக்கு இருக்குது, அதில் அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்கு. அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி என் பல்லு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட உடனே ரியாக்ட் பண்ணுது டாக்டர். என்னோட விஸ்டம் டூத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என்னோட விஸ்டமே போயிருமா டாக்டர்? இது வந்து ரொம்ப நல்ல கேள்வி. ரூம் போட்டு யோசித்து நல்லா இந்த ஒரு கேள்வி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. டாக்டர் டாக்டர் எனக்கு ரூட் கெனல் பண்ணால் என் பல்ல இருக்க ரூட்டையே கட் பண்ணிடுவீங்களா? ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். எல்லா பல்லுலேயும் வந்து ரூட்ஸ் இருக்கும். அது மூலியமாக தான் பிளட் சப்ளை ஆகி பல்லுக்கு நம்மளுக்கு நியூட்ரிஷன் கிடைக்குது. இப்போ அது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த ரூட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணி நம்ம மெடிக்கேஷன் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். அதுதான் ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட். ரூட்லாம் எடுக்க மாட்டோங்க. இந்த சோப்பு வச்சா கரையிற மாதிரி ஸ்கேலிங் பண்ணும்போது என் பல்லும் அப்படியே கரைஞ்சிருமா டாக்டர்? எப்படிங்க யோசிக்கிறீங்க? எப்படி இந்த கொஷின்லாம் கேட்குறீங்க எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் க்ளீனிங் வர முன்னாடியே உங்களுக்கு தெரியும் அதில் அழுக்கு இருக்குது, அதில் அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்குது, நல்ல படிமனங்கள் இருக்குது, ஸ்டெயின்ஸ் இருக்குது. அது க்ளீன் பண்ண தான் நீங்கள் நம்ம கிளினிக் வரீங்க. ஆப்வியஸ்லி அந்த நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சக்கப்புறம் அந்த ஒரு லேயர் நம்ம எடுத்துருப்போம். அதாவது இந்த லேயர் சொல்கிறது வந்து அந்த பிளாக்கு கால்குலேஷன் சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு தின்னாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு தவிர்த்து பல்லெல்லாம் நாங்கள் பாதியாக கட் பண்ணி எடுக்கல, பல்லு கரையில் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த பிளாக்கு கால்குலஸ் அப்பப்போ 3 to 6 months நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இதனால் எந்த டிஸ்அட்வான்டேஜஸும் இல்லை, எல்லாமே நல்லது தான். அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி என் பல்லு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட உடனே ரியாக்ட் பண்ணுது டாக்டர். வாயப்பாரு. ஆப்வியஸ்லிங்க நீங்கள் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, சாக்லேட் சாப்பிட்றீங்க. நம்ம பற்களே வந்து 3 லேயரில் உருவாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எப்பயுமே சாக்லேட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருந்ததால் சென்சிட்டிவிட்டி உண்டாக தான் செய்யும். அதனால தான் உங்களுக்கு ஷாக் வந்து உங்களுக்கு ஏற்படுது. நீங்கள் இதெல்லாமே கம்மி பண்ணணுன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டூத் பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கணும். சென்சோடைன் அந்த மாதிரி நிறைய சென்சிட்டிவிட்டி டூத் பேஸ்ட் இருக்குது. முதல்ல இந்த ஹேபிட்ஸ், அதாவது இந்த ஐஸ்கிரீமு சாக்லேட்டு சாப்பிட்றத நீங்கள் கம்மி பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஷாக்லாம் அடிக்கிறது கம்மியாயிரும். பேட் ப்ரீத்னா என்னோட டூத் பேஸ்ட்டை நான் ஓவர் டோஸ் பண்ணணுமா டாக்டர்? அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் வந்து ஓவர் டோஸ் பண்ண வேண்டியது, நீங்கள் காலை நைட்டு மட்டும் பல்லு விளக்குங்க, மவுத் வாஷ் எடுங்க. ரெண்டாவது வந்து கம்ஸ்னாலேயோ அதனால கூட உங்களுக்கு பேட் பிரெத் வரலாம். பல் விளக்காத கூட உங்களுக்கு பேட் பிரெத் வரலாம். அதனால் காலைல நைட்டு பல் விளக்கணும். மவுத் வாஷ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கு லாங்கர் டியூரேஷன் வேணால் ஒரு 2 weeksக்கு நீங்கள் மவுத் வாஷ் எடுக்கணும். அது தவிர்த்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஹைட்ரேட்டடாக இருங்க. நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுக்கலைன்னா தான் உங்களுக்கு பேட் பிரெத் உண்டாகும். அதுவும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பேட் பிரெத்னா கண்டிப்பாக கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. என்னோட விஸ்டம் டூத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என்னோட விஸ்டமே போயிருமா டாக்டர்? என்னடா இது வந்து ரொம்ப நல்ல கேள்வி. ரூம் போட்டு யோசிச்சு நல்லா இந்த ஒரு கேள்வி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு வந்து ஒரு விஸ்டமாக இந்த கொஷினை நான் ரிப்ளை பண்ணுறேன். விஸ்டம் இல்லாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. விஸ்டம் உள்ளவங்களுக்கு தான் விஸ்டம் வேணும்னு நினச்சி இந்த கொஷின் கேட்குறீங்க. இந்த பல்லு வேணும்னு நினச்சி கொஷின் கேட்குறீங்க. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. விஸ்டம் டூத் எடுத்தால் விஸ்டம்லாம் போகாது. உங்களுக்கு நல்ல பெயின் ரிலீஃப் ஆகி உங்களுக்கு ஓவரால் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணலாம். அதை அந்த விஸ்டம் டூத்னால பிரச்சனைனா அந்த விஸ்டமோட அந்த டூத்தோடு எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதனால் ரிலீஃப் தான், பெயின் ரிலீஃபு எல்லாம் ரிலீஃப் ஆகிடும். காமெடி பண்ணலாங்க, ஆனால் பெயினில் காமெடி பண்ண வேண்டாம். இம்மீடியட்டாக நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சில்லி ரீசன்ஸ், சில்லி கொஷின்ஸ் இருந்தால் தயங்காமல் கேளுங்க. எல்லா கொஷின்ஸ்க்கும் நான் ஆன்சர் வச்சுருக்கேன். கீழே உங்களோட பிக்சர்ஸ், வீடியோஸ் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நான் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ. திஸ் இஸ் டாக்டர் அஞ்சுகம் துரைசாமி, காஸ்மெட்டிக் டென்டிஸ்ட்ரி ஃப்ரம் தமிரா.